எடிட் பண்ணிக்கிறேன். ஓகே வந்தாச்சு. ஓகே நேற்று நம்ம டே 1ல் விட்டோம். ஆனால் ஃபஸ்ட்லேருந்து வருது சாப்டர் 2 2. ஓகே இதில் நம்ம சேம் அதே தான். கிராணியே வைப்பா. ஓகே ஹையா மீடியமா? ஹை குவாலிட்டி இருக்கட்டும். ஓகே ஃபைன். ஈஸியில் இருக்குது. நம்ம நார்மல் ஸ்ட்ரீமில் போட்டுருந்தோமா? ஹார்டுக்கு மேலே ஸ்ட்ரீம் பார்க்கலாம். டே 1 சரி நம்ம கிராண்ட்பா வச்சு பார்த்தோம். இன்னைக்கு கிராணியை வச்சு பார்க்க போகிறோம். யா என்னதான் நடக்குது. பிரைட்னஸ் கொஞ்சம் நிறுத்திக்கலாம். ஓகே ஃபைன். ஓகே ஸ்டார்ட் ஆயிடுச்சு கேம். இது கிராண்ட்பாவே பார்க்க முடியல. கிராணி எந்த லட்சணத்தில் இருக்காங்கன்னு பார்க்கலாம். என்ன கேட்குது? க்ரோபார் கேட்குது. எக்ஸ்ட்ரீம் வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நேற்று இன்னும் இருக்குது. நம்ம நேற்று பார்த்தது தான். வீல் கேட்கும், ஹேண்ட் வீல். ஆக்சுவலி இது மூவ் பண்ணுறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஃபைன் உள்ளே போகலாம். ஐ திங்க் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தெரியல. ஆனால் ஒரு ட்ரிக்கு அது வர மாதிரி இருந்தால் அது கை தெரியுது அந்த ஸ்டெப்ஸில் இறங்கும் போது. ஸோ அது நம்மளுக்கு ஒரு விதமான பெனிஃபிட் தானே. யா கிராணி வாய்ஸ் வேறு லெவலில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ட்ரீமில் வந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஃபுல் டார்க்னஸ் கொடுத்துருது. இங்கே ஏதோ ஒரு ரூம் இருக்குது. ஓகே தெரிஞ்சு கிராணி வருது கிட்ட. எங்களுக்கு ஒன்றும் பயமாக இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஆடிட்டு வந்த கேமு நேற்று ஆடினதுனால அதுக்கு அந்த பயம் இல்லை. ஆனாலும் ஓரளவுக்கு கண்டிப்பாக பயம் இருக்கும். பயம்லாம் இல்லை. அந்த கோஸ்ட்டு கிட்ட வரும்போது இது நல்லதாக தான் இருக்குது. அந்த கன்னு ஆக்சுவலி எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இல்லை இன்னும் பார்க்கலல்ல. கன் எங்கே இருக்குன்னு தெரியல. பட் அது ஏதோ ஐ திங்க் மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஹெலிகாப்டர். ஆமாம், ஏன்னா முக்கால்வாசி நேற்று அந்த கிராண்ட்பா கூட மேலே தான் இருந்தது. போகலாம். உள்ளே இருக்கான் டக்குன்னு செத்த நான் அதோட. அது கிராணி வரை எப்படி இருக்கும்னு கூட தெரியல. மேலே இருக்கு ஆக்சுவலி அது. ஓ நம்ம நேற்று வந்த பிளேஸ் தான் இது. அங்கே ஏதோ இருக்கு. இன்னைக்கு ஃபுல் டார்க்காக இருக்கிறோம். ஏன் நம்ம எக்ஸ்ட்ரீம் பிளேஸ் ஆடுறோம். இது மேலே அந்த இது இருக்கு, அந்த கிளாஸ் வியூஸ் இருக்கு. நேற்றை விட கொஞ்சம் பரவாயில்ல இன்னைக்கு. என்ன எக்ஸ்ட்ரீம் நல்லா இருக்கு. கொஞ்சம் டார்க்னஸ் கொடுக்கறதுனால நம்மளுக்கு தெரியுது. ஓகே நம்ம இதை த்ரூ பண்ணிட்டு வரலாம். ஏய் மேலே இருக்கு, கீழே வருது. ஓடு ஓடு.